அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தீராத சளி பிரச்சனைக்கு ஒரு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். சளி பிரச்சனைக்கு நிறைய மெத்தடில் நம்ம வீட்லேயே சரி பண்ணிக்கலாம். அதில் ஒரு மெத்தடு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது சித்த வைத்தியத்தில் ஒரு மகத்தான ஒரு வைத்தியம்தான். இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா நுரையீரலில் இருக்க சளியை உடைச்சி கொண்டு வந்துடும். சளியால் ஏற்படக்கூடிய தலைவலி, தும்மல் எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடியது. இதுக்கு நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா பட்டை, மிளகு, திப்பிலி இந்த 3 பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம எடுத்திருக்க இந்த 3 பொருளுமே நல்ல மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. பட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நுரையீரலில் இருக்க சளியை ஃபுல்லாக கரைச்சி கொண்டு வந்துடும். அது இல்லாமல் சளியால் ஏற்படக்கூடிய தலைவலி, மூக்கடைப்பு ரெண்டையுமே சரி செய்யக்கூடியது. திப்பிலி பார்த்திங்கன்னா நம்ம நுரையீரலில் இருக்க கெட்டியான சளியை கூட கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அது இல்லாமல் வறட்டு, இருமல் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. இதுவும் மூக்கடைப்பு, தலைபாரம் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது திப்பிலி. அதனால் திப்பிலி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நம்ம திப்பிலியை மருந்தாக எடுத்துக்கும் போது மீன் சுட்ட எண்ணெயில் பொரித்த உணவுகளையோ கண்டிப்பாக தவிர்த்திடணும். அது நம்ம உடம்புக்கு ரொம்ப கேடு விளைவிக்கும், ரொம்ப ஆபத்தானதும் கூட. அதனால் திப்பிலியை மருந்தாக யூஸ் பண்ணுற வரைக்கும் மீன் சம்மந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் வாய்ந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது நம்ம நுரையீரலில் இருக்க சளியையும் கரைக்கும். தும்மல், வறட்டு இருமல், ஃபீவரிஷாக இருக்கிறது எல்லாத்துக்குமே மிளகு ஒரு நல்ல மருந்து. இப்போ இந்த 3 மருத்துவ பொருளையும் வச்சு நம்ம அருமையாக ஒரு மருந்து தயாரிக்கலாம். பட்டை பார்த்திங்கன்னா 2 துண்டு எடுத்துக்கிறேன். 2 துண்டு பட்டைக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு திப்பிலி, 3/4 ஸ்பூன் மிளகு. இதை நம்ம ஒரு உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். உரலில் நம்ம எடுத்து வச்ச திப்பிலியை ஆட் பண்ணிக்கலாம். திப்பிலி ஈஸியாக பொடியாகக்கூடியது. இது நல்லா இடித்து எடுத்துக்கலாம். திப்பிலியை நல்லா பொடி பண்ணியாச்சு. அதுலேயே நம்ம எடுத்து வச்ச மிளகு, பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்தளவு உரல்லையே இடித்து பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுறேன். இதை நீங்கள் நிறைய செய்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படின்னா மிக்சியில் அரைச்சி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மருந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு 1/4 ஸ்பூன், பெரியவங்கன்னா 3/4 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதை தேனில் மத்திச்சு கொடுக்கணும். தேன் அப்படி உங்கள்கிட்ட இல்லாட்டி சுடுதண்ணியில் கலந்து கொடுங்க. குழந்தைங்கன்னா கண்டிப்பாக தேன்லேயே மத்திச்சு கொடுங்க. ஈஸியாக சாப்பிட்ருங்க. இந்த மருந்து பார்த்திங்கன்னா காலையில் மாலையில் 2 வேளை கொடுக்கணும். உணவுக்கு முன்பு கொடுக்கணும். இந்த மருந்து கொடுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பாடு கொடுத்திங்கன்னா இது கண்டிப்பாக நல்லா உடம்புல போய் வேலை செய்யும். இந்த மருந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 நாள் கொடுத்தாலே நல்ல மாற்றம் தெரியும். சளி, இருமல், தலைபாரம் எல்லாமே சுத்தமாக சரியாயிரும். இந்த ரெமெடி இந்த சீசனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெமெடியை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.